ப்ராக்டிஸ் ஸ்பாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மயில் இருக்குது. பறக்குது பாருங்க. ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப எனக்கும் சந்தோஷம் ஒன்று பார்த்ததில்ல. ஓகே, ஹலோ காய்ஸ். ஸோ நம்மளோட பார்ட் 1 வீடியோ வந்து நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் நம்ம சொல்லியிருந்தோம் இன்றைக்கி வந்து நம்ம ஒரு டாபிக் கவர் பண்ண போகிறோம், அது பார்ட் 2 நம்ம அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை பற்றின வீடியோ தான் இது. அதாவது என்ன டாபிக் நான் கவர் பண்ண போகிறேன் அப்படின்னா, வீலிங்கில் வந்து எது வந்து பேசிக்கு, வீலிங்கில் வந்து என்னென்ன வீலிங்லாம் இருக்குது, எப்படிலாம் வீலிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீலிங்கில் இருக்கிறது எல்லாத்தையும் ஒரு வெரைட்டியாக என்னென்ன வெரைட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாகவே எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒரு டாபிக் டிசைட் பண்ணியிருக்கேன். அந்த டாபிக் கவர் பண்ண தான் நம்ம போயிட்டுருக்கோம் ப்ராக்டிஸ்க்கு. அங்கே போயிட்டு நான் ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்னென்ன வீலிங் இருக்குது, எப்படிலாம் வீலி பண்ணலான்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அது போகிற வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் நம்ம பேசிகிட்டே போவோம். நம்ம பார்ட் 1 வீடியோ வந்து யாராச்சும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் வந்து அதை செக் பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ நம்மளோட லாஸ்ட் இந்த பார்ட் 1 வீடியோவில் வந்து நம்மளோட ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், ப்ரோ இந்த மாதிரி ஸ்டண்ட்டு பண்ணால் எப்படி ப்ரோ, நிறையா ஸ்டண்ட் ஷோஸ்லாம் நடக்குது இல்லை, எப்படி நாங்கள் அதை வந்து தெரிஞ்சுக்கிறது, நிறைய ஈவெண்ட்ஸ்லாம் நடக்குது, நாங்கள் எப்படி அதை தெரிஞ்சுக்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆக்சுவலி அது எப்படி அப்படின்னா, இப்போ வந்து ஷோ வந்து பார்த்திங்கன்னா 2 கேட்டகரியாக இருக்குது. ஒன்று வந்து ஒரு பிராண்டோட நம்ம வந்து ஜாயின் பண்ணி கொலாபரேட் பண்ணி ஈவெண்ட் பண்ணுறது வந்து ஒரு பார்ட் ஆஃப் த ஷோ வரும். ரெண்டாவது இந்த காலேஜ் கல்ச்சுரல்ஸில் இந்த பப்ளிக்கில் வந்து ஈவெண்ட்ஸ் பண்ணி ஷோ பண்ணுறது வந்து அது ஒரு இதில் வரும். இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிராண்டோட கொலாபரேட் பண்ணி பண்ணுறேன். நான் வந்து KTM இந்தியாவோட கொலாபரேட் பண்ணி அஃபிஷியலாக அவங்களுக்கு ஷோ பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அது இல்லாமல் நம்ம இந்த காலேஜஸில் வந்து அடிக்கடி ஃபெஸ்ட்டெல்லாம் நடக்கும்ல, அதில் யாராச்சும் நம்ம தம்பிங்க வந்து விருப்பப்பட்டு கேட்டாங்க அப்படின்னா நான் பண்ணி கொடுப்பேன். ஸோ 2 வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ பிராண்ட் ஷோஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த பிராண்டே வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க ஈவெண்ட்டை. இந்த மாதிரி வந்து இன்றைக்கி வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நாளைக்கு ஒரு ஷோ இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு வந்து KTM ஸ்டண்ட் ஷோ இருக்குது, சேலம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, இல்லை தருமபுரியில் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களே பேனர்ஸ்லாம் வந்து க்ரியேட் பண்ணி அதை வந்து ஃபுல்லாக ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஸோ அது மூலிமா நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் இல்லை அவங்களோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் சைட்லலாம் வந்து அவங்க அப்டேட் பண்ணுவாங்க. அதை பார்த்து ஓகே இங்கே ஈவெண்ட் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். அந்த மாதிரி பண்ணலாம். இல்லை அதை விட்டுட்டு நம்ம காலேஜ் ஈவெண்ட்ஸ் நடக்குது, அங்கே நான் போய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் நிறைய காலேஜஸ் வந்து இப்போ நடக்குது, உங்கள் காலேஜில் கூட மேபி நடந்திருக்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த சிம்போசியம் ஃபங்க்ஷன் அப்போ தான் வந்து நடத்துவாங்க. ஆட்டோமொபைல் டிபார்ட்மெண்ட்டும் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டும் நடத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ ஒரு காலேஜில் வந்து ஷோ நடத்துகிறாங்க அப்படின்னா அந்த காலேஜோட ஈவெண்ட்டை வந்து எடுத்து நடத்துகிறாங்களா அந்த டிபார்ட்மெண்ட் பசங்க வந்து அதை ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஸோ உங்கள் காலேஜில் வந்து யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச பசங்க யாராச்சும் ஒரு காலேஜில் இருக்காங்க, அவங்க ஈவெண்ட் நடத்துகிறாங்க அப்படின்னா அவங்க மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இல்லைனா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இல்லை யாராச்சும் ஒரு ரைடர் இல்லை ஏதாச்சும் ஒரு டீம் வந்து அங்கே பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்களோட நீங்கள் சோஷியல் மீடியா வந்து ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களோட அப்டேட் மூலியமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்படி தான் நம்ம இதை தெரிஞ்சிக்க முடியும். ஓகே காய்ஸ், ஸோ நம்ம ப்ராக்டிஸ் ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். கொஞ்சம் நேரம் வார்ம் அப் பண்ணிட்டு நம்ம ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ண உடனே வந்து நான் வீலியில் என்ன கேட்டகரிஸ் இருக்குது, அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதோட பேர்லாம் என்ன எல்லாமே வந்து நான் டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி நான் வீடியோலேயே சொல்கிறேன். உங்களுக்கு பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாவே புரியும். வாங்க வீடியோ போகலாம். வா குட்டி, நீ தான் கால் பண்ணியா இப்போ? ஓகே ஓகே, ஹாய். பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப எனக்கும் சந்தோஷம் ஒன்று பார்த்ததில்ல. அப்படியா? இல்லை அன்றைக்கே கால் பண்ணேன், அன்றைக்கி என்னால் வர முடியல. அது நீ நைட்டே கால் பண்ணி சொல்லியிருந்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்க்கு போகிறதுனால அங்கேயே டைம் தெரியாது. அப்படியா? இப்போ தான் வந்து ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன். கடை நீ வந்துட்டு அதுக்குள்ளே. ஓ இன்னும் பிரச்சனை முடியலையா? இரு ஒரே நிமிஷம். முடிஞ்ச அளவுக்கு இப்போ பண்ணுறா, இவனுக்கு ஈஸியாக இருக்கும்டா, கொஞ்சம் நல்லா ஹார்டாக இருக்குடா. நடக்கிறதுனால அவங்க சாதகமாக தான்டா இருக்கு. எது இல்லை, அது நல்ல ஹைட்டு கரெக்டாக தான் பண்ணேன். அதில் நீ பிரேக் பண்ணியிருக்கணும்.
ஓகே காய்ஸ், ஸோ வந்து நம்ம முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரியே வந்து வீலியில் வந்து என்னென்ன வெரைட்டி இருக்குது அப்படின்றத வந்து நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம பேசிக் வீலிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். பேசிக் வீலி கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க அதை வந்து வீடியோஸில் எங்கேனாச்சும். அதுதான் பேசிக் வீலி. அதை வந்து மோட்டோ விளாக் செட்டப்பில் பாருங்கள். அதாவது என்னோட வியூலேருந்து பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இதுக்கு மேலே ரோடு இல்லை. ஓகே, இதுதான் வந்து வீலிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேசிக்கான ஒரு ஸ்கில் இருக்கிறதுலே இதுதான் பேசிக்கான ஸ்கில்லு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் சர்க்கிள் வீலி. அதாவது வீலிலேயே வந்து சர்க்கிள் பண்ணணும். வீலிலேயே அதாவது எப்படின்னா, இப்போ வீலியில் வந்து இப்போ நம்ம நேராக போனோம், இதை வந்து நம்ம ஸ்ட்ரெச் வீலின்னு சொல்லுவோம். இப்போ வீலியில் வந்து நம்ம சர்க்கிள் பண்ணணும், அதுதான் வந்து சர்க்கிள் வீலின்னு சொல்லுவோம். இது வந்து பேசிக் வீலிலேருந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டு லெவல், அதுதான் அந்த அட்வான்ஸ் லெவல் தான் வந்து சர்க்கிள் வீலி. இப்போ அது நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். நோ ஹேண்டர் வீலி பண்ணுறதுக்கு நம்ம த்ராட்டிலில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ரோப்பை வந்து நம்ம டைப் பண்ணணும். டைப் பண்ணி த்ராட்டிலோட க்ரிப்பை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணணும். இதை தயவு செஞ்சு யாரும் ட்ரை பண்ணி பார்த்துறாதீங்க. இது ரொம்பவே டேஞ்சரஸான ஒரு விஷயம். ஒரு நேரம் இருக்காது. யாரும் தயவு செஞ்சு ட்ரை பண்ணிடாதீங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம பண்ணலாம். வீலி பண்ணிவிட்டு நான் என்னோடய 2 கையுமே வந்து ஹேண்டில் பார்லேருந்து எடுத்துருவேன். ஆனால் பைக் வீலியில் இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். தம்பி கிளம்பிட்டியா? அப்படியா? சரி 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 தம்பி, பாரு. ஓகே கைஸ், நம்ம பண்ணுவாங்க. ரெடி. Okay guys, so basic wheelie, circle wheelie, seat stander wheelie, no handle wheelie நம்ம பார்த்துருக்கோம். 4 வெரைட்டி பார்த்துருக்கோம் வீலியில். இது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டு ஸ்கில்ஸ்லாம் இருக்குது, நிறைய இருக்குது அதில். ஃப்ளாட் லேண்டு, ஹை சேரு, பிளைண்ட் சைடு, நிறையா இருக்குது. அது எல்லாமே வந்து நம்ம அப்கமிங் வீடியோஸில் வந்து ஒவ்வொன்றா நான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த மாதிரி நிறைய ஸ்கில்ஸ் இருக்குது. அது எல்லாமே வந்து நான் லேட்டர் நம்ம வீடியோஸில் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம 4 வெரைட்டி பார்த்துருக்கோம். நம்ம ப்ராக்டிஸ் ஸ்பாட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய மயில் இருக்குது. ஒரு மயில் அங்கே ஓடுது பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. ஹாய் படி, இல்லை உள்ளே பூந்து ஓடிட்டுருக்கு. பறக்குது பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் ஸ்பாட்டில் வந்து காலையில் நிறைய மயில் வரும். மயில் கத்துறதா கூவுறதா? கத்துன்னு தான் நினைக்கிறேன். ஆமாம், வந்து கத்திகிட்ருக்கோம். நல்லாயிருக்கும் பார்க்கவே அழகா. இதோ பாருங்கள், இங்கே ஒரு மயில் பாருங்கள், அங்கே போயிட்டுருக்கு பாருங்கள். எவ்வளோ நம்ம வண்டி சவுண்டு கேட்டு அது பயப்படுதா என்னன்னு தெரியல. ஓடுது பாருங்கள், ஓட ட்ரை பண்ணுது. தம்பி ஓடாதடா, ஒன்றும் பண்ண மாட்டேன்டா. ஹேய், ஓடிட்டா. சரி விடுங்க, அதையே நம்ம போய் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். ஓகே காய்ஸ், ஸோ வந்து வீலியில் வந்து என்னென்ன கேட்டகரிஸ் இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம வந்து வீலியில் வந்து ஒரு 4 கேட்டகரி பார்த்துருக்கோம். பேசிக் வீலி பார்த்தோம், சர்க்கிள் வீலி பார்த்தோம், ஹேண்ட் பிரேக் யூஸ் பண்ணி பண்ணுற சீட் ஸ்டாண்டர் வீலி பார்த்தோம், அதுக்கடுத்து நோ ஹேண்டர் வீலி பார்த்தோம்.
அஞ்சாவதாக வந்து ஒரு வெரைட்டி இருக்குது, பிளைண்ட் சைடு சர்க்கிள், அதாவது ரைட் சைடு சர்க்கிள். நேற்று கூட ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். வீலிங்லேயே வந்து எட்ட போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான். ரைட் சைடில் பண்ணுறதுலாம் வந்து பிளைண்ட் சைடு சர்க்கிள். அந்த சர்க்கிளோட ஃபுட்டேஜ் மட்டும் நார்மல் வீடியோ வந்து என்னால் இப்போ ஷூட் பண்ண முடியல, ஏன்னா பிரேக் வந்து ஜாம் ஆகிடுச்சு. ஸோ அதனால் அது பழைய வீடியோவில் போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். நான் அப்கமிங் வர வீடியோஸில் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அது நீங்கள் என்ன இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதை வந்து எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதையும் எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோவை போடுறேன். தேங்க்யூ கைஸ்.